கேள்வி கேட்கலாம், எதுக்காக சென்னையில் இருக்கணும்? உண்மையாகவே தேவை இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க அல்லது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழல், மற்றபடி தேவை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு ரூரல் ஹோம் ஸ்டே அப்படின்ற கான்செப்டை வந்து இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுது. 2022 மே 5 இதை ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு நேஷனல் பாலிசி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாலிசி படி ப்ரொமோட்டிங் த வில்லேஜ் எக்கானமி, கிராம பொருளாதாரத்தை வளர்ப்பதன் மூலமாக மட்டும்தான் வந்து ஒரு சமச்சீரான வளர்ச்சி வந்து இருக்கும் அப்படின்ட்டு. நாங்கள் ஏற்கனவே க்ரோ பை கிரீன் ஃபவுண்டேஷன்ற அமைப்பு மூலமாக நாங்கள் ரூரல் டூரிசம், அக்ரி டூரிசம் இவைகளில் நாங்கள் கடந்த 4 வருடங்களாக ஒரு கொடைக்கானல், அப்புறம் கொஞ்சம் டீப் இன்சைட் அப்படின்ற இருக்கக்கூடிய இடங்களில் டூரிஸ்ட்டை நாங்கள் நிறைய, எஸ்பெஷலி ஃபாரின் டூரிஸ்ட், வெளி மாநிலங்களில் இருப்பவர்கள், இயற்கையை ரசிப்பவர்கள், இப்படி வந்து டூரிசம் ஓரியன்டாக நிறைய நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதை தாண்டி நம்ம வில்லேஜஸ்க்கு டீப் இன்சைட் கூட்டிகிட்டு போய் இந்த டூரிசம் ப்ளஸ் ஹவுசிங் என்ன கான்செப்ட்னா, ஒரு உதாரணமாக எங்களுக்கு ஒரு கோயில்பட்டி பக்கத்தில் சாத்தூர் அந்த மாதிரி ஏரியாவில் ஒரு சில இடங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப டீப் இன்சைட், ஆனால் 4-வே ரோடுக்கு கொஞ்சம் பக்கத்தில் அப்படி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து இந்த ரூரல் ஹோம் ஸ்டே அப்படின்ற விஷயங்களுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக டெவலப் பண்ணலாம். கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு காரில் நல்லா ரோட்டில் ஒரு 40 அடி ரோட்டில் போய் ஒரு 1 ஏக்கர் லேண்டுக்குள்ளே போய் நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய கற்பனை பண்ணி பாருங்க. அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த வீடியோவில் இப்போ பார்ப்பீங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ள வீடுகள், ஆனால் குறைந்தபட்சமே நம்ம 1/2 ஏக்கர் 1 ஏக்கர் தான், சின்ன பிளாட் மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம போகலாம். இயற்கை சூழ்ந்த அந்த சூழ்நிலையில் அவர்களுடைய வாழ்க்கை தரம் இருக்க வேண்டும். முதல்ல வந்து 2 இடங்கள் மதுரைக்கு பக்கத்துலையும் இந்த கோயில்பட்டி சாத்தூர் இந்த ஏரியாலையும் நாங்கள் முதல்ல வந்து டெவலப் பண்ணோம். ஒரு மாடியூல் எங்களை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 20 ஏக்கராக இருக்குது. 20 ஏக்கர் என்றால் 40 பேர் அல்லது 25 பேர், 1 ஏக்கராக இருந்தால் 20 பேர், 1/2 ஏக்கராக இருந்தால் ஒரு 15 பேர். ஏன்னா நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கெல்லாம் இடம் கொடுப்போம். உங்களுக்கு வேணுங்கிற காய்கறிகள், உங்கள் வீட்டு சமையல், இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஏக்கரில் நீங்களே சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர்ன்ற மாடலில் உங்களுக்கு தேவைப்படுற பொருட்கள் எல்லாம் அங்கேயே வந்து விவசாயம் பண்ணி உற்பத்தி பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கணும். எக்ஸப்ட் ரைஸு ஆர் இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் 50 அண்ட் அபவ் ரைஸு சாப்பிட்றதில்ல, வேறு சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி வந்து உணவுப் பொருட்களுமே நீங்கள் அங்கே உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஒரு ஃபிஷ் டேங்க் போட்டுக்கலாம், ஒரு ஆடு வளர்த்துக்கலாம். இதெல்லாம் அவங்க இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்குது. இந்த ஒரு 5 வருடங்களாக தான் இந்த மாதிரியான அன்சர்டனிட்டிஸ், பிக் நேச்சுரல் கெலாமிட்டிஸ்ன்றதை பார்க்குறோம். ஸோ இனிமேலும் இந்த மாதிரி நேச்சுரல் கெலாமிட்டிஸ் வரலாம். அப்போ நம்ம கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணிட்டோ என்விரான்மெண்ட்டை ப்ளேம் பண்ணிட்டோ உட்காந்துருக்கிறத விட நாம் நமக்கு ராஜாவாக இருக்கணும்னா ஒரு 1 ஏக்கர் லேண்டில் ஒரு வீடை கட்டிட்டு யாரும் ஒன்றும் பண்ண, கேட்டை கூட்டிகிட்டு உள்ளே இருந்தீங்கன்னா ஒருத்தர் உங்களை சொல்ல போகிறதில்ல.